நவீன் ஜிண்டால் இஸ்லாமியருடைய கடவுளை பற்றி பேசிய பொழுது யாரெல்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்தார்களோ அவர்களுடைய வீடுகளை குறிவைத்து பிடித்து தள்ளிய சம்பவம், புல்டோசர்களிலே காவி புல்டோசர்கள் இடித்த சம்பவம் மறந்துவிட வேண்டாம். சிறையில அவருக்கு தண்ணி தரப்பில்லைங்க. தண்ணி கொடுத்தாலும் அவரால் குடிக்க முடியல, ஒரு சொட்டு கூட வாயில குறைக்க முடியலன்னு சொல்லி ஸ்ட்ராங் கொடுங்கன்னு கேட்டோம். எப்படிப்பட்ட கொடுமையான இது பிரிட்டிஷார் காலத்தில் கூட இருந்துச்சாங்க எனக்கு தெரியல. இன்றைக்கு அவர் இறந்தே போய்விட்டார். அவர் என்ன சமூக விரோதியா? சில ஜட்ஜ்மெண்ட் வேணா விடிய காலையில 3 மணிக்கு கிடைக்கும். அதுக்கு பேர் பிரேக்ஃபாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். யார் நமக்கு ஆம் போடுகிறார்களோ அவர்கள் இந்த நாட்டிலே ஆட்சி செய்யலாம். அமித்ஷாவுடைய அடுத்த ஆபரேஷன் தமிழ்நாடு தான். வாங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க, ஆபரேஷன் பண்ணிக்கங்க. ரவுடிகளை கட்சிகளை சேர்த்துக் கொண்ட காரணத்தினால் நீங்கள் ஆபரேஷன் சொன்னோம்னா அங்க பயந்து விடுவோம் என்று நினைக்கிறீர்களா? இந்தியாவிலேயே கட்சிகளுடைய ஒற்றுமை தேவை. தமிழ்நாட்டிலே 2019ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக இருந்ததனால்தான் நவீன் ஜிண்டால் இஸ்லாமியருடைய கடவுளை பற்றி பேசிய பொழுது மிகப்பெரிய வன்முறையை தூண்டுகிற வகையில பேசிய கருத்துக்கள், அதன் விளைவாக ஏற்பட்ட ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை எல்லாம் ஒடுக்க வேண்டும் என்று சொல்லி யாரெல்லாம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்தார்களோ அவர்களுடைய வீடுகளை குறிவைத்து பிடித்து தள்ளிய சம்பவம். இது சாதாரண சம்பவம் அல்ல. புல்டோசர்களிலே காவி புல்டோசர்கள் இடித்த சம்பவம் மறந்துவிட வேண்டாம். இந்தியாவை கொதித்தது. ஆனால் என்ன செய்ய முடிந்தது? ஒரு மக்கள் குடியிருக்கிற அபார்ட்மெண்ட்டுங்க, அதுல ஒரு கட்சியினுடைய ஆபீஸ் இருந்துச்சுன்னு சொல்லி மே மாசம் 10ஆம் தேதி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஜூன் 10ஆம் தேதி இடிக்கிறாங்க. எந்த விதமான அறிவிப்பும் இல்லாம மாநிலத்திலேயே மக்களுடைய தலைவராக விளங்கக்கூடியவர்கள், பிஜேபி தலைவர் என்று சொல்லக்கூடியவர்கள் அங்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் என்ன கோரிக்கை என்று சொன்னால், யாரெல்லாம் வன்முறையை தூண்டுபவர்களுடைய வீடுகளை இடித்து தரமாட்டமாக்குங்கள் என்று ஒரு கோரிக்கையை பிஜேபியினுடைய தலைவர் சுரேந்தர் தேவ் சிங் என்பவர் ஓப்பனா பப்ளிக்கா, யாரும் இதுவரைக்கும் இந்த மாதிரி கோரிக்கை வைத்தது இல்லை. அதை விட முக்கியமானது, புல்டோசர் வச்சு இடிச்சாங்கல்ல, இடிச்சதுக்கு அப்புறம் அதை சொன்ன விதம் தான் சட்டப்பூர்வமாக நடந்தது என்று புல்டோசர் நீதியை காவி பாசிஸ்டுகள் மாற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதற்கெல்லாம் அவர்களுக்கு வைத்திருக்கிற காரணம் அரசியல் அதிகாரம். அன்பு தோழர்களே, அதைவிட கொடுமை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமூக செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஸ்டேன்சாமி அவர்கள் 2020ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி என்ஐஏ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட போது இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள் அதிர்ந்து போனார்கள். 70 வருடமாக பிராந்திய ஆதிவாசி மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றியவர்கள். 83 வயது முதியவர், முதுகுவலி, காது கேளாது, எலும்பு தேய்மானம், நரம்பு கோளாறு, அதை விட அதிகமா பார்க்கின்சன்ஸ் என்கின்ற பக்கவாத நோய். தண்ணி குடிக்கணும்னா அப்படி கையில ஆடிக்கிட்டு தான் குடிப்பார். அப்படிப்பட்ட ஒரு முதியவர் 83 வயது முதியவர் என்று கூட பார்க்காமல் அவரை பீமா கொரகரான் என்ற வன்முறையை தூண்டிவிட்டவர் என்று பல குற்றச்சாட்டுகளை கூடி அவருடைய சிறையிலே தள்ளினார்கள். ஆதிவாசிகளுடைய உரிமைகளை குறித்து பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இவங்க உரிமை எப்படி, அதை மாநில அரசுகள், மத்திய அரசுகள் எப்படி பறிக்கப்படுகிறது, அது மட்டுமல்ல, களத்துக்கே நின்று அந்த மக்களோடு, ஆதிவாசி மக்களோடு களத்தில் நின்று போராடியதற்கு அவருக்கு கிடைத்த பயன் என்னவென்று சொன்னால் சிறைச்சாலை. சிறையில் அவருக்கு தண்ணி தரப்பில்லைங்க. தண்ணி கொடுத்தாலும் அவரால் குடிக்க முடியல, ஒரு சொட்டு கூட வாயில குறைக்க முடியலன்னு சொல்லி ஸ்ட்ராங் கொடுங்கன்னு கேட்டோம். எப்படிப்பட்ட கொடுமையான இது பிரிட்டிஷார் காலத்தில் கூட இருந்துச்சாங்க எனக்கு தெரியல.
அந்த கொடுமைகளில் கூட இருந்துச்சான்னு தெரியல. ஆனால் 9 மாதமாக காவலில் வைத்து கொடுமைப்படுத்தி இன்றைக்கு அவர் இறந்தே போய்விட்டார். அவர் என்ன சமூக விரோதியா? பழங்குடி மக்களுக்காக போராடியவர் என்பது இவர்களுக்கு தெரியாதா? அதே போல நான் பலரையும் சொல்லலாம். கவிஞர் வரவர ராவ், மனித உரிமை காப்பாளர் சுதா பரத்வாஜ், பேராசிரியர் சோமாசன், சிறைப்பறவை என்று சொல்லக்கூடிய ஆனந்த் டெடுல்டும், இப்படி 16 பேரை இவர்கள் கைது செய்திருக்கிறார்கள். எனக்கு முன்பு பேசிய ஐயா இந்து ராம் அவர்கள் முகமது ஜுபேரை பற்றி பேசிட்டார். ஆல்டர்னிஸ் அவர் எவ்வளவு பெரிய விஷயத்தை சொன்னார் என்று சொன்னால், பாஜக மட்டும் இல்லைங்க, அவர் நடத்தியது ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம். உண்மைத்தன்மை என்ன என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான பணியை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவரை கைது செய்தது மட்டுமல்ல, எப்படி பல வழக்குகளை போடுது. என்னைக்கு வழக்கு? 2018ஆம் ஆண்டு அவர் ஒரு ட்வீட் போட்டார்னு சொல்லி அதுல இப்போ கைது செய்யப்பட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சு நீதிபதிகள் கொஞ்சம் இருக்காங்க, நல்ல நீதிபதிகள் இருப்பாங்க. அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில நீதிபதிகள் உண்மையாக இருக்கின்ற காரணத்தினால்தான் அவரை வெளியே விடப்பட்டிருக்கிறார். என்றால் சில ஜட்ஜ்மெண்ட் வேணா விடிய காலையில் 3 மணிக்கு கிடைக்கும். சில ஜட்ஜ்மெண்ட்லாம் ஐயா இருக்கார் சொல்லக்கூடாது, சுட சுட காப்பி கிடைக்குதோ இல்லையோ ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும். அதுக்கு பேர் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். அர்னாப் கோஸ்வாமிக்கு போன்றவர்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கணும்னா நள்ளிரவில் கூட அந்த ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும். அதுக்கு பேர் மிட் நைட் ஜட்ஜ்மெண்ட். நம்மளை மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் பகலில் தான் ஜட்ஜ்மெண்ட். அதுவும் இந்த மாதிரியான உண்மைக்காக போராடுபவர்கள், இந்த தேசத்தை ஒற்றுமைக்காக போராடுபவர்கள், இந்த மக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்கின்ற உணர்வுக்காக போராடுபவர்களுக்கெல்லாம் ஸ்பெஷல் என்ன ஜட்ஜ்மெண்ட்னா அடிமுன் ஜட்ஜ்மெண்ட். எப்பயாச்சும் வரும், சிலர் வாழ்க்கையில் வரவே வராது, அப்படியே வந்தாலும் திருப்தியும் இருக்காது. அந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை தோழர்களே. ஏனென்றால் இதெல்லாம் சொல்றேன்னா, இப்படிப்பட்ட சுபேர் அவர்கள் விஷயங்களில் கூட கொஞ்சம் அதிகமாக போன காரணத்தினால தான், இன்றைக்கு எல்லாரும் பேசிய காரணத்தினால்தான் இன்றைக்கி அவர்களும் இன்றைக்கு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அதற்கு பதிலாக என்னை சீக்கிரம் முடிய சொல்லியிருக்காங்க. அதை விட இன்னைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால், நான் ஜார்க்கண்டில் முதல் பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பேச்சை நான் சொல்லியே ஆகணும். என்னன்னா, அவர் இந்த நாட்டில் நம்ம யாரெல்லாம் இருக்கணும், யாரெல்லாம் ஆட்சி செய்யணும் என்பதை முடிவு செய்திருக்கிறார்கள். என்ன முடிவு என்று சொன்னால், யார் நமக்கு ஆம் போடுகிறார்களோ அவர்கள் இந்த நாட்டிலே ஆட்சி செய்யலாம். இல்லை என்று பேசுகிறவர்கள் ஆட்சியை கலைப்பதற்கு என்ன வழி என்பதை இதுவரை சந்தித்திராத ஒரு வித்தியாசமான ஜனநாயகத்திற்கு நம்மளை கூட்டி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதில் தமிழ்நாட்டில் வேற மிரட்டல் வேற. சிண்டே பாமலாவாம். எந்த பாமலாவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அது பருப்பு வேகாது. காரணம், ஜார்க்கண்டில் மோடி இதை நடத்திட்டதுக்கப்புறம் குஜராத்தில் நடத்தினாரா? இல்லை. மகாராஷ்டிராவில் சிவசேனாவை உடைச்சி முக்கால்வாசி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிச்சு 1 வாரம் கூட ஆகலை. அதற்கு பிறகு அவர் சொல்லுகிறார், என்ன சொன்னார்னா, என்ன குறுக்கு வழியில் அரசியல் ஒரு சவாலாக இருக்கிறது. நாட்டினுடைய அரசியல் குறுக்கு வழியை சார்ந்திருந்தால் விரைவில் அந்த நாடு முடிவுக்கு வந்துவிடும் என்று பேசியிருக்கிறார். அன்பு தோழர்களே, அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு அரசியலில் வருவோம். இன்னும் 2 நிமிடங்களில் முடித்தர். தமிழ்நாடு அரசியலுக்கு வருகிற பொழுது சக சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், அருமை சகோதரர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னார். என்ன சொன்னார்னா, ஜனாதிபதி தேர்தல் முடியட்டும் வச்சுக்கிறோம், அமித்ஷாவுடைய அடுத்த ஆபரேஷன் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொன்னார். என்ன மிரட்டுறீங்களா? வாங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க, ஆப்ரேஷன் பண்ணிக்கங்க. ஆப்ரேஷன் பண்ணோன்னு தையல் போட்டு
5 கிலோ அரிசி கன்ஃபார்ம்டு, ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் 500 ரூபா பணம். கிடைக்கலன்னா சொல்லுங்க, நாங்கள் கூட வாங்கி தரோம். என்ன ஆபரேஷன் மிரட்டி பார்க்கிறீர்களா? ரவுடிகளை கட்சியிலே சேர்த்து கொண்ட காரணத்தினால் நீங்கள் ஆபரேஷன் சொன்னோம்னா அங்கே பயந்து விடுவோம் என்று நினைக்கிறீர்களா? இங்கு நடக்கக்கூடிய ஆட்சி யாருடைய ஆட்சி தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி என்பதை மறந்துவிட வேண்டாம். திராவிட மாடல் ஆட்சி என்பதை மறந்துவிட வேண்டாம். தமிழ் இனத்தினுடைய ஆட்சி என்பதை மறந்துவிட வேண்டாம். இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மிக அருமையான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற அந்த ஆட்சியினுடைய தத்துவத்தை, அந்த கொள்கையை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அந்த உணர்வோடு இன்றைக்கு கடுமையாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார். சமூக நீதி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். பெண்களுக்கு முன்னேற்றமான திட்டங்களை அள்ளித்தர வேண்டும். பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு 27% இடஒதுக்கீடு என்று 1,43,908 கோடி முதலீடுகளை இந்த நாட்டுக்கு, இந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த 1.5 வருட காலங்களிலே தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை வெளிப்படுத்தி மிக அருமையாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை ஹைகோர்ட் நீதிபதி ஐயா புகழேந்தி அவர்களே மிக அருமையாக பாராட்டியிருக்கிறார்கள். எப்படி பாராட்டியிருக்கிறார்? ஒரு முதல்வரால் எவ்வளவு முடியுமோ அதை விட அதிகமாக தமிழக முதல்வர் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னார். நீங்க பார்த்தீங்கன்னா நான் பல விஷயங்களை கொண்டு வந்திருந்தேன். ஆனால் சூழ்நிலை காரணமாக சில விஷயங்களை நான் முடித்துவிட்டு இன்றைக்கு என்ன தேவை என்றால், இந்தியாவிலேயே கட்சிகளுடைய ஒற்றுமை தேவை. ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசை நாம் தூக்கி எறிய வேண்டும் என்று சொன்னால், முதலில் கொள்கைகளால், கோட்பாடுகளால் பிரிந்து கிடக்கிற எல்லா அரசியல் கட்சிகளையும் ஒன்றிணைக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே 2019ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக இருந்ததனால்தான் மக்களை மதத்தால் பிரிக்கும் கொள்கையை கொண்ட பாரதிய ஜனதா கட்சியை நாம் வரவிடவில்லை. அதற்காக எந்த விதமான தியாகத்தையும் நாம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 2019ஆம் ஆண்டு அண்ணன் ஜவஹர்லால் அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு சீட்டு வழங்கவில்லை. பரவாயில்லை, சீட்டு வழங்கவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை. ஆனால் என்னுடைய கொள்கை, பாரதிய ஜனதா கட்சி எந்த சமயத்திலும் இந்த நாட்டை ஆளக்கூடாது, பிரிவினையை பிரிக்கின்ற இந்த கட்சி எந்த சூழ்நிலையிலும் ஆளக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக கூட்டணியிலே சேர்ந்து அவரை வெற்றி பெற வைத்தார்கள். எனவேதான் இந்தியாவை காப்பாற்ற, பாரம்பரியமான இந்த ஜனநாயகத்தை காப்பாற்ற, பன்முகத்தன்மையை காப்பாற்ற, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்ற இங்கே தலைமையேற்றிருக்கிற ஐயா இந்து அவர்கள் போன்ற பன்முகத்தை ஆதரிக்கின்றவர்கள், இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற பத்திரிகை ஆசிரியர் ஐயா ராம் அவர்கள் முயற்சி எடுத்து இந்திய அளவில் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற, அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற அத்தனை கட்சிகளையும் ஒன்றிணைத்து இந்தியாவை பாசிச சக்திகளிடமிருந்து மீட்க உதவ வேண்டும். அப்போதுதான் இந்தியா பாசிச சக்திகளிடமிருந்து தப்பிக்கும். இல்லை என்று சொன்னால் இந்த மாதிரி கூட்டம் நடத்துவதற்கு கூட ஒரு நாதி இருக்காது என்பதை நான் சொல்லிவிட்டு, ஏனென்றால் ஏன் இந்த அளவுக்கு மிரட்டலாக சொல்கிறேன் என்று சொன்னால், சமூக சீர்திருத்தவாதியாக இருந்த ஸ்டேன் சுவாமி அவர்களை உள்ளிட்ட பலரையும் பொய்யான வழக்குகளிலே கைது செய்யப்பட்டு எப்படி கொல்லப்பட்டார்கள் என்பதை இந்த நாடு அறியும். எனவேதான் இன்றைக்கு இந்தியாவிற்கு தேவை இந்திய அளவிலே கட்சிகளுடைய ஒற்றுமை. எப்படி நாம் தமிழராய் இருந்து ஒன்றிணைந்து இந்தியாவிற்கே தமிழகம் வழிகாட்டியதோ அதே போல இந்தியராய் நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து பாசிச சக்திகளை இந்த நாட்டை விட்டு ஓட விரட்ட வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.